நேற்றுக்கு ஸ்னோ பெஞ்ச பிறகு என்னோடய ஃப்ரெண்டோட ஒரு இங்கிலீஷ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அங்கேருந்து அவங்களோட ஒரு கெனால் போட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே பப் ஒன்று இருந்தது. அங்கே காஃபி குடித்தோம். அவங்க ட்ரிங்க் பண்ணாங்கன்னா காஃபி குடித்தேன். காரில் போயிட்டு அவங்களோட பாருங்கள் கெனால் போட்ஸில் கெனால் இதான் இந்த கெனாலில் போட்டுக்கு போவோம். போட் ஹவுஸ்னு நெரோ போட்ஸ்னு இருக்கும். அதை பற்றிலாம் கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன். எப்படி ஃப்ரீஸ் ஆகிடுச்சு பாருங்கள், ஐஸ் ஆகிடுச்சு. இது மாதிரி நடக்கலாம் நீங்கள். ஆனால் ரொம்ப இதுவாக இருக்கும்போது 2 பக்கமும் பப் இருக்கும், நடுவில் அந்த கெனால் போகும். இந்த பப்பில் எல்லாம் ட்ரிங்க் பண்ணிட்டு போவாங்க. அந்த கெனால் போட்டில் போகிறவங்க அதுலேயே தங்கி அதுலேயே கேம்பவன் மாதிரி தான் அது. பாருங்கள் எப்படி ஃப்ரீஸ் ஆகிருக்கு ஐஸு. இந்த கெனால் ரோடு மாதிரி UK ஃபுல்லாக எங்கே வேணால் போகலாம். இந்த போட்லேயே அப்படியே வாழ்வாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விழுந்தீங்க ஐப்பத்தொமே ஆகிடும், உடம்பே முடியாமல் போயிடுவோம். ஒரு லூஸு சொல்லுது, இந்த ஐஸ் கொட்டுறதுல ஏங்க உப்பு கொட்டுறீங்கன்னு ஒரு பொண்ணு கேட்குது. இந்த உப்பை கொடுத்தா வீட்டில் போய் சமைப்பண்ணுது. என்ன அறிவு ஜீவியோன்னு தெரியல. அதுங்களாம் பைத்தியமா நடிக்குதுங்களான்னு தெரியல. இந்த ஃப்ரீஸ் ஆகிற டைமில் ஐஸ் பேட்ச் மாதிரி ஆகிடும், கிளாஸி ஆகிடும் ரோடு. நானே அவங்கள பிடிச்சிட்டு தான் நின்று வீடியோ எடுத்தேன். ரொம்ப ரிஸ்க்கு. கொஞ்சம் மரணம் தட்டினா மரணம் போயிடுவாங்க. அது மாதிரி இது எப்படி இருக்குன்னா, நான் காட்டுறேன் உங்களுக்கு. கிளாஸி ஆகிடும், அப்படியே ஐஸ் கண்ணாடி மாதிரி இருக்கும். கண்ணாடி மேலே இங்கே நடந்தீங்க என்ன ஆகும், வழுக்கிட்டு போய் எங்கேயா போய் விழுவோம்ல, அதுதான் நடக்கும். ஸ்னோ பெஞ்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்னோ கரைஞ்சி அது ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் வரும்போது ரோடெல்லாம் அப்படியே ஐஸ் ஆகிடும். இந்த பாருங்க, இப்போ இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கிளாஸியாக இருக்கும் போது நீங்கள் ஸ்பைக்ஸ் எல்லாம் போட்டு போனீங்க, பூட்ஸ் போடாம போனீங்கன்னா, நார்மலா கேன்வாஷோ போட்டு போனீங்க, செப்பல்ஸோ ஷூஸோ போட்டு போனீங்கன்னா உங்க கதை முடிஞ்சுது. அதை ஒரு லூசியா உப்பு கொட்டுறாங்க. எதுக்காக உப்பு கொட்டுறாங்கன்னா, ஐஸும் கரையும், சர்ஃபேஸ் நல்லா ஸ்மூத்தாகவும், மற்றபடி கரடு முரடா இருந்தால் ரோட்ல நல்லா போறதுக்கும், ரோட்ல நல்லா வசதியா நடக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 7000 7500 பேர் இந்த மாதிரி ரோட்ல விழுந்து இன்ஜுரி ஆகுறாங்கன்னா இந்த கோல்டு டைம்ல. கேர்ஃபுல்லா இருங்க. உங்களை நம்பி பேரண்ட்ஸ் அனுப்பியிருக்காங்க. உங்க லைஃபை பத்தி நீங்க யோசிங்க. டிபெண்ட் பண்ணியிருக்கவங்க யோசிங்க. லைஃப் இஸ் ஒன்ஸ். டேக் கேர். காட் பிளஸ்.